Teaching of Veda. Teaching of Veda. Right. Introduction வந்து teaching of Veda. Quota system வந்து நம்ம mantra 1, right? Mantra 1. Isha Vashamitam Sarvam Yat Kincha Jagatyam Jagat Ina Taktena Bunjita Magridaha Kasya Srittanam. இப்போ ஏன் அதை மறுபடியும் ரிப்பீட் பண்ணனா, நம்ம மந்த்ரா 2 ஈஷோ உபனிஷத் வந்து கண்டினியூவேஷன் மாதிரி ஒரு ட்ரெயின் ஜேர்னி. ஸோ இது வந்து இண்டிபெண்டா எடுக்க முடியாது, எல்லாம் கண்டினியூ ஆயிட்டே போயிட்டு இருக்கும். ஸோ இதுல வந்து மந்த்ரா 1 என்ன சிக்னிபிகன்ஸ்னா, மந்த்ரா 1ல வந்து ஈஷா வாஷ்யம் அப்படின்னா நீங்க சொன்ன கோட்டா சிஸ்டம் இருக்கு. சோ மந்த்ரா 2 என்ன சொல்றது அப்படின்னு பாக்கலாம். சரியா? குர்வன் ஏவேஹ கர்மாணி ஜிஜி விசேஷதம் சமா ஏவம். மாதாஜி வீடியோ வரல, தோஸ்தி வரலையா? இல்ல வருதே மாதாஜி, எல்லாருக்குமே வருதா வரலையா? ஆஃப் பண்ணி இப்போ வந்துருச்சு மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. குர்வன் ஏவேஹ கர்மாணி ஜிஜி விசேஷதம் சமாஹ ஏவம் த்வயி நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரேன். சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, 1க்கும் 2க்கும் லிங்க் சொல்லிட்டு அப்புறமா நம்ம கிளாஸ் போலாம். சோ இதுல என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நீங்க சொன்ன மாதிரி கோட்டா சிஸ்டம். இப்போ வாழ்க்கைன்னா எல்லாருக்குமே வாழணும்னு ஆசை. யாராவது நான் செத்து போயிடணும்னு நினைப்பாங்க, கோபத்துல நினைக்கலாம், வேதனையில நினைக்கலாம், பட் நிஜமாவே வந்து எனக்கு வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவங்க இருக்கவே மாட்டாங்க. அப்படி இருந்தாங்கன்னா அவங்க வந்து நம்மளே சொல்லுவோம், ஐயோ ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்ட்க்கு கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், ஏன்னா அது வந்து நார்மல் இல்லை அப்படின்னு. சோ இதுல என்ன சொல்றாங்கன்னா, குர்வான் ஏவே, அதாவது இதுல வந்து வாழணும்ன்றவங்க எல்லாருமே வாழணும்வாங்க. அப்படி இருக்கிற ஒரு சிச்சுவேஷன்ல எக்ஸாக்டா என்ன நடக்குது அப்படின்னா, ஈஷா வாஷா பிரின்சிபல், அதாவது அந்த கோட்டா சிஸ்டம் தெரிஞ்சு புரிஞ்சு வாழறவங்க வந்து 100 வருடம் வாழலாம், இல்லைன்னா அவங்க வாழ்ந்தது வாழ்க்கையே வேஸ்ட் அப்படின்னு. இதுக்கு வந்து கிளாசிக்லி 2 எக்ஸாம்பிள். சங்கராச்சாரியா, எல்லாருக்கும் சங்கராச்சாரியா தெரியும் இல்லையா? யாருக்காவது தெரியுமா அவர் எத்தனை வருடம் வாழ்ந்தாரு அப்படின்னு? 33 years மாதாஜி. ஹரி வெரி நைஸ். ஸோ 32 years ஆக்சுவலா வாழ்ந்தாரு அவரு சங்கராச்சாரியா. ஆனா அவரை பத்தி எவ்வளவு புகழா பேசும். அதே மாதிரி நம்ம சைத்தன்யா மகாபிரபு, அவர் எவ்வளவு வயது? அவர் கம்மிதான் மாதாஜி. கரெக்ட். சோ அவர் வந்து வாழ்ந்தது வந்து 48 வருடங்கள், 48 years. இவங்க எல்லாம் வந்து இவ்வளோண்டு வயது வாழ்ந்தாலும் இவங்க ஏன் கிரேட் அப்படின்னா, அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் சொல்லுவாங்கல்ல, 1 வருஷம் வாழ்ந்தாலும் ராஜாவா வாழணும். ராஜானா இது வந்து நம்ம சொல்ற செல்வத்துல இல்ல, ஸ்பிரிச்சுவல். 1 மணி நேரம் ஆகும். ஆமா 1 hour. சோ நம்ம வந்து ராஜாவா வாழணும்ன்ற கான்செப்ட் தான் கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஈஷோ உபனிஷத்துக்கு முன்னாடி நம்ம பிரேயர் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அக்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலா சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதமயா ददाति स्वपदातिकं. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेशु गोपिका कांता राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पांचातादशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. कमान எல்லாரும் हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ இவங்க யாரு? பிக்சர் தெரியுதா?
யாரு? ராதாராணி. பட் எந்த ஊர்ல இருக்காங்க? மாயாப்பூர். ஹரிஹரி கீழே பாத்தீங்களா? ஓகே, மாயாப்பூர். நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தாக்கும் நம்மளோட பிரபுபாதாக்கும் இவர் தான் நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த தேவர்கள், ரைட்? நன்றி. சரியா? இதை எப்படி பாடுவோம்னு நான் பாடுறேன், அதுக்கப்புறம் 2 பேர் பாடலாம். ஹரே கிருஷ்ணா. குர்வன் ஏவேஹ கர்மாணி ஜிஜீவிஷேஷதம் சமா ஏவம் த்வயி நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இல்ல நான் ஃபர்ஸ்ட் லைன் ஓகே. குர்வன் ஏவேஹ கர்மாணி ஜிஜீவிஷேஷதம் சமா ஏவம் த்வயி நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. சோ இது யாராவது படிக்கிறீங்களா மத்தாஜி? டிரான்ஸ்லேஷன். One may aspire to live for hundreds of years if he continuously goes on working in that way, for that sort of work will not bind him to the law of karma. There is no alternate to this way for man. Hare Krishna Mathaji. என்ன சொல்றாங்க? 100 வயது கூட வாழலாம் எப்போ, அதாவது இந்த பூமியில அவரை வந்து கட்டுப்படுத்தாம இருக்கச்சு. அதுதான் லா ஆஃப் கர்மா. பைண்டட் டு லா ஆஃப் கர்மானா உங்களுக்கு தெரியும், கர்மா விதிகள். ஆனா நம்ம வந்து 3 கர்மங்கள் இருக்கு. 3 கர்மங்கள் என்னன்னு தெரியுமா? மூணாவது கர்மா. கர்மானா என்ன? செயல். ஓகே, செயல். பகவத்கீதால கர்மானா செயல், இந்த மெட்டீரியல் பாடி கொடுக்கிற செயல் அப்படின்னு டிஃபைன் பண்ணிருக்காங்க, ரைட்? சோ கர்மங்கள் ஆனா அதுக்கு ஆக்சுவலா கர்மானா எக்ஸாக்ட் அர்த்தம். விகர்மானா என்ன? இது சிம்பிள். செய்யக்கூடாத செயல். ஓகே. அகர்மா? அகர்மா செய்ய வேண்டியவை செயல்களை வந்துட்டு கடவுளுக்கு அர்ப்பணித்து செய்யறது மட்டும். கடவுளுக்கு அனுப்புறது அகர்மா. அப்ப கர்மா? கர்மா நம்ம செய்ய வேண்டிய செயல்கள் மாதாஜி. அதுல வந்துட்டு அந்த மெட்டீரியலிஸ்டிக் சேர்ந்து வந்துருது. சோ செய்யும் செயல்கள் சாஸ்திரப்படி. அது கூட செய்யும் செயல்கள் வந்து எப்படி நம்ம விகர்மாக்கும் கர்மாக்கும் டிஃபரன்ஷியேட் பண்ணோம்னா, சாஸ்திரப்படி செய்யறது கர்மா, சாஸ்திரங்கள்ல இல்லாதது செய்யறது விகர்மா. இல்லைன்னா நான் வந்து என்ன சொல்வேன்னா, நான் வந்து எங்க அப்பா வந்து திருடன், நானும் திருடன், லாஜிக்கலி நான் கரெக்ட் தான் அப்படின்னா, பட் அது சாஸ்திரங்கள்ல இல்ல, ரைட்? அதனால அது விகர்மா. சோ இதுதான் 3 டைப்ஸ் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் பார்த்தோம் கர்மா. இப்ப வந்து விகர்மா பண்றதால நம்ம எங்க போவோம்? ஹெல், நரகத்துக்கு. வெரி நைஸ். அப்புறம் ஹெல்லுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எங்க வருவோம்? மறுபடியும் எர்த்துக்கு வருவோம். திருப்பியும் இங்கே வருவோம் மாதாஜி. என்ன மாதிரியே திரும்ப வந்துடுவேன் நான். நரகத்துக்கு போயிட்டு திரும்ப ராதிகா ஆயிடுவேன், கரெக்டா? இல்ல மாதாஜி, அம்மா வேற ஒரு இதுல பறப்போம். சோ குவீன் ஆயிடுவேனா? பிரின்சஸ், பிரைம் மினிஸ்டர்? நம்ம செஞ்ச கர்மத்தை பொறுத்து நம்ம வேற இதுல பிறப்போம் மாதாஜி. சோ பேசிக்கலி நரகத்துக்கு போயிட்டு அப்புறம் நம்ம வர்றது வந்து கர்மத்துக்கு தகுந்த மாதிரி, நம்மளுக்கு பன்றியோ இல்லை நாயோ இல்ல புழுவோ நம்மளுக்கு பண்ண கர்மத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு உருவம் இருக்கும். சரி, இப்போ விகர்மா பண்ணா நம்ம நரகம், அப்போ கர்மா பண்ண கர்மா பண்ணாலும் நம்ம வந்து அதுக்குண்டான பலன்கள் இருக்கு. செல்வந்தர் அந்த மாதிரி இதுலயே இருக்கு. சோ கர்மா பண்ணனா நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போகணும், போயிட்டு கிரெடிட்ஸ் ஆனப்புறம் இங்க வந்துடுவோம், விசா மாதிரி. சோ ஃபாரின் போனா நம்ம திரும்ப இங்க வரணும் இல்லையா? அதே கான்செப்ட் தான். சோ கர்ம பந்தனா அப்படின்னா, கர்ம பந்தனத்தில் எட்டர்னலி நம்ம டைப் இருக்கும் இதனால, ரைட்? நம்ம பாடி மாறினாலும் கர்ம பந்தனா தான் ஆகுமா. கதை கடைசியில ஞாபகப்படுத்துங்க, ரைட்? ஒருத்தன் வந்து எப்படி எல்லாம் ஆறான் அப்படின்னு கர்ம பந்தனத்தை. இந்த டைப் ஆஃப் டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆஃப் த சோல் வந்து கர்ம பந்தனா, பாண்டேஜ் பை ஒர்க் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? இப்போ நார்மலா நம்ம சொல்றோம் இல்லையா, கம்யூனிசம், கேபிட்டலிசம், நேஷனலிசம், சோசியலிசம், இவங்களை காப்பாத்துட்டோம், ஹியூமானிட்டேசிசம், அனிமலிசம்னு கூட ஒண்ணு வந்திருக்கு. அது இங்கிலீஷ் வேர்டான்னு எனக்கு தெரியாது, பட் நான் சொல்றேன் பாயிண்ட்.
சோ இதெல்லாம் வந்து என்னன்னா இதுவும் கர்ம பந்தனம். நார்மலா பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு பொனாட்டிக், நான் இந்தியன் அப்படின்னா நம்ம ப்ரௌடா ஃபீல் பண்றோமா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. சோ என் கசின் ஒண்ணு கேட்டா, அக்கா அன்னைக்கு வந்து இந்த மாதிரி வந்து நம்ம லண்டன் வந்து நம்மள கேப்சர் பண்ணிச்சு, இப்ப நம்மளுக்கு விடுதலை ஆயிடுச்சு. ஆனா இப்பவும் வந்து பார்த்தோம்னா லண்டன் வந்து பெட்டரா இருக்கு நம்மளை விட, அதுதான் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு. ஆனா லண்டன் பெட்டரா இந்தியா பெட்டரான்றது முக்கியம் இல்ல. இந்தியால இருக்கிறவன் ஒருத்தனும் லண்டன்ல ஒருத்தரவை நம்மள கஷ்டப்படுத்திட்டு இங்க வந்து பிச்சைக்காரனா கூட இருக்கலாம் இல்லையா? புரியுதுங்களா நான் சொன்ன கர்மம்? சோ நம்ம பண்ற கர்மம் எது, இப்போ நம்ம எதை எம் வாபி ஸ்மரன் பாவம் தஜே அந்தே ஸ்கரபரம் தம் தம் ஏவேத்தி கவுந்தேயா அதே சத்பாவ பாவித்தக அப்படின்னா என்ன அர்த்தம்? கடைசி காலத்துல என்ன நினைக்கிறோமோ அதுதான் ஆக போறோம். சோ கடைசி காலத்துல நம்ம பாகிஸ்தானை பத்தி நினைச்சிட்டு இறந்தோம் பார்டர்லன்னா பாகிஸ்தான்ல பிறக்கலாம் இல்லையா? முடியுமா முடியாதா? எஸ் மாதாஜி. பாசிபிள் ரைட்? எது வேண்டான்னு நினைக்கிறது எப்பவுமே ஒண்ணு நோட்டீஸ் பண்ணுங்க, கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. சின்ன போய் இந்த கதை இருக்கு, குரங்கு கதை. நீ வந்து மருந்து சாப்பிடுறச்சே குரங்க நினைக்காதன்னு நோட்டீஸ் பண்ணிருக்கீங்க. என்ன சொல்றோமோ அதுதான் ஞாபகத்துக்கு வரும். எஸ்ஸா, அதனாலதான் வந்து மேனேஜ்மெண்ட்ல சொல்லுவாங்க, நீ வந்து கையை விடாதன்னு சொல்லக்கூடாதான். குழந்தை ஏதாவது மாட்டிட்டு இருந்துச்சுனாலோ மேல இருந்தாலும் பிடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லணுமா. ஏன்னா எது பண்ணாதன்னு சொல்றோமோ அதுதான் ஃபர்ஸ்ட் ஹிட் ஆகும் பிரெயின்ல அப்படின்னு சொல்றாங்க. சோ இது வந்து அவங்க சொல்லணும்னு இல்லை. ஸோ இப்பவும் அதே கான்செப்ட் தான். ஸோ அதனால வந்து கடைசி காலத்துல வந்து நம்ம வந்து ஏதாவது நினைச்சோம்னா அதேதான் ஆகும் அப்படின்றது கர்ம பந்தனம். ஆனா ஒருத்தன் வந்து இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா காட் சென்ட்ரிக் அப்படின்னா எல்லாமே பண்ணுங்க, ஆல்ட்ரூயிசம் சோசியலிசம், ஏன்னா கம்பேஷன் தான் சொல்றாரு கிருஷ்ணர். ஆனா எல்லாமே ஆண்டவனை சுத்தி இருக்கு அப்படின்னு. ஈஷோபனிஷத் அண்ட் பகவத்கீதா வந்து கர்ம யோகா சொல்றது. கர்ம காண்டாக்கும் கர்ம யோகாக்கும் என்ன டிஃபரன்ஸ்? சரி, ஃபர்ஸ்ட் கர்ம யோகானா என்ன? மூச்சு பயிற்சி மாதாஜி. இல்ல, யோகா அல்லது மூச்சு பேர் வச்சிருக்காங்க, பட் யோகானாலே யூஜ் லிங்கிங் டு காட். பட் கர்ம யோகானா என்ன அர்த்தம்? ஓகே, பகவத்கீதால கர்ம யோகான்னு சாப்டர் ஏதாவது இருக்கா? எஸ் மாதாஜி, 3rd chapter கர்ம. ஹரி கரெக்ட். கர்ம யோகா 3rd chapter, கர்ம யோகா அண்ட் கிருஷ்ணா கான்ஷியஸ் 5th chapter. 2 தடவை 18 சாப்டர்ல 2 தடவை ஞான சந்நியாச யோகா 5th chapter. எக்ஸாக்ட்லி. சோ 5th chapter வந்து கர்ம யோகா இன் கிருஷ்ணா கான்ஷியஸ், ரைட்? சோ கிருஷ்ணா கான்ஷியஸ்ல பண்ற கர்ம யோகா பத்தி சொல்றாங்க. அப்ப ரெண்டுமே என்ன அர்த்தம்? ரெண்டுமே வந்து கர்ம யோகா வந்து கிருஷ்ணர் அப்ரூவ் பண்ணிருக்காரு. என்னன்னா இது வர்ணாசிரம்ல, நம்ம ஆசிரம் அதுதான் தேவி வர்ணாசிரமம். என்ன வர்ணங்கள் இருக்கு? 4. கரெக்ட், சொல்லுங்க. பிரம்மச்சாரி, கிரகஸ்தர், வனப்பிரஸ்தா, சன்னியாசி. இது வந்து ஆசிரம். பட் வர்ணா Kshatriya. Yes, very nice. Vaishya, Sudras. Very nice. Excellent. Very nice. So இதெல்லாம் நம்ம பார்க்கணும். சோ இந்த 4மே அப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஏன் அப்ரூவ் பண்ணிருக்காங்கன்னா நம்ம ஸ்லோவா எலிவேட் ஆகணும். கர்ம காண்டானா இதெல்லாம் எதுவுமே கவலை இல்லை, நான் வெறும் என்னோட வேலையில தான் ஈடுபாடு இருப்பேன். கர்ம யோகா அப்படின்னா நான் யோகம் எப்படி என்னோட கர்மங்கள் நான் செய்யும் செயல் எப்படி நம்ம பண்றோம் அப்படின்னு. அந்த கர்ம யோகாவே 2 வெரைட்டி இருக்கு. நிஷ்காம தெரியுமா அது என்ன? அந்த 2 வெரைட்டி நிஷ்காம கர்மா, ரைட், சகாம கர்மா, ரைட்? சோ நிஷ்காம கர்மானா நான் ஒரு ஆப்பிள் ட்ரீ வளர்க்குறேன் என் இஷ்டத்துக்கு. 2 ஆப்பிள் கிருஷ்ணர் கொடுத்துட்டு 98 ஆப்பிள் நான் சுட்டுருவேன், ஸ்டில் பக்தி தான். ரிவர்ஸ் வந்து நான் ட்ரீயே வந்து கிருஷ்ணர் கோசரம் வளர்க்குறேன், அவருக்கு என்ன பிடிக்குமோ, அண்ட் அதுல வந்து எனக்கு ஒரு 2 எடுத்து வச்சுட்டு மத்ததெல்லாம் கிருஷ்ணர் கொடுத்துருவேன். இது வந்து நிஷ்காம, ரைட்? அதுதான் டிஃபரன்ஸ். சோ நிஷ்னா வித்தவுட் காமா, நிஷ்னா காமம் இல்லாம அப்படின்றது அர்த்தம். சோ விகர்மி எல்லாம் நான் சொல்லவே வேணாம். அதை பாருங்க, அந்த பிக்சர் பார்த்தாலே தெரியுது. வேதங்கள் ஃபாலோ பண்ண மாட்டாரு, லோவர் கிரேடு செயின்ட்லி பீப்புள் இந்த கேட்டகரியில வரமாட்டாங்க. அவங்க வந்து பர்பஸ் ஆஃப் லைஃப் என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. கர்மிகள் வந்து செய்யும் செயல், ஸ்வர்க்கத்துக்கு போவாங்க, மறுபடியும் ரிட்டர்ன் ஆவாங்க. அண்ட் கிருஷ்ணருக்கு பண்றது எல்லாமே டிவோஷனல் சர்வீஸ். ஏன்னா அவங்க எந்த விதத்திலையும் பைண்ட் ஆக மாட்டாங்க, இன்க்ளூடிங் ஞானிஸ். ஞான யோகா அப்படின்றது என்னன்னா, ஞானி அப்படி இருந்தா நாலேஜ் வளர்த்துக்கிறது, அது நோ யூஸ். ஞான யோகானா நாலேஜ் வளர்த்துக்கிட்டு கிருஷ்ணர் கிட்ட போறதுதான் ஞான யோகா ஆகும். ஈஷோ உபனிஷத்து என்ன சொல்ல வாங்குறாங்க? இதுதான் இம்பார்ட்டன்ட். ஈஷாவாஷ பிரின்சிபிள் இருந்தா எத்தனை வருடம் இருந்தாலும் லாபம், இல்லைன்னா வேஸ்ட்.
ஒரே லைன்ல வேஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இதுதான் இந்த சாப்டர். இப்போ நம்ம படிக்க போறோம். எஸ், ஸ்கிரீன் ஷேர் ஆயிடுச்சா? இப்ப படிக்கலாம் மாதாஜி. ஓ, ஷேர் ஆகலையா? எஸ், படிக்கலாம். யாராவது படிங்க மாதாஜி. தமிழ்ல படிக்கிட்டுங்களா? படிங்க படிங்க ப்ளீஸ். குர்வன் ஏவேக கர்மாணி விசேஷதம் சமாக ஏவம் त्वयि நான்யதே தோஸ்தி ந கர்ம லிப்யதே நரே. ஒருவன் இவ்வழியில் தொடர்ந்து செயல்பட்டால் அவன் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கூட வாழ விரும்பலாம். ஏனெனில் இத்தகைய செயல் அவனை கர்ம வினைகளில் பந்தப்படுத்துவதில்லை. மனிதனுக்கு இதை தவிர மாற்று வழி கிடையாது. பொருளுரை: யாரும் மரணமடைய விரும்புவதில்லை. எவ்வளவு காலம் முடியுமோ அவ்வளவு காலம் வாழ விரும்புகின்றனர். இந்த மனப்பான்மை தனிப்பட்ட நபர்களில் மட்டுமின்றி ஜாதி, சமுதாயம், நாடு என எல்லா கூட்டத்திலும் கூட காணப்படுகிறது. வாழ்விற்கான கடும் போராட்டம் எல்லா வகையான உயிரினங்களிலும் இருக்கின்றது. இது முற்றிலும் இயல்பானதே என்று வேதங்கள் கூறுகின்றன. ஜீவன் தன் இயல்பில் நித்தியமானவன். ஆயினும் தன்னுடைய பௌதிக வாழ்வின் பந்தத்தினால் அவன் தனது உடலை ஒன்றன் பின் ஒன்றாக மாற்ற வேண்டியுள்ளது. ஆத்மா ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு தொடர்ந்து மாறக்கூடிய இந்த வழிமுறையை கர்ம பந்தன செயல்களினால் பந்தப்படுதல் என்று அறியப்படுகிறது. ஜீவன் தனது வாழ்வாதாரத்திற்காக வேலை செய்தாக வேண்டும் என்பது ஜட இயற்கையின் சட்டமாகும். அந்த வேலைகளை விதிக்கப்பட்டுள்ள கடமைகளுக்கு ஏற்ப செயல்படுத்தாவிடில் அவன் இயற்கையின் சட்டத்தை மீறியவனாகி பற்பல உயிரினங்களில் ஏற்படும் பிறப்பு இறப்பு சுழற்சியினுள் தன்னை மேன்மேலும் பந்தப்படுத்தி கொள்கிறான். எல்லா வகையான உயிரினங்களும் பிறப்பு இறப்பின் சுழற்சிக்கு உட்பட்டவையே. ஆயினும் ஜீவன் மனித பிறவியை அடையும் போது அவன் கர்ம சங்கிலியில் இருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பினை பெறுகிறான். கர்ம, அகர்ம, விகர்ம ஆகியவை பகவத்கீதையில் மிகவும் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளன. சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள கடமைகளுக்கு ஏற்ப செய்யப்படும் செயல்கள் கர்ம என்று அறியப்படுகின்றன. பிறப்பு இறப்பின் சுழற்சியில் இருந்து ஒருவனை விடுவிக்கக்கூடிய செயல்கள் அகர்ம என்று அறியப்படுகின்றன. எந்த செயல்கள் சுதந்திர துஷ்பிரயோகத்தினால் செய்யப்பட்டு ஒருவனை கீழ்நிலை உயிரினங்களுக்கு வழி நடத்துகின்றனவோ அச்செயல்கள் விகர்ம என்று அறியப்படுகின்றன. இந்த மூன்று வகையான செயல்களில் ஒருவனை கர்ம பந்தத்தில் இருந்து விடுவிக்கும் செயல்களிலேயே புத்திசாலி மனிதர்கள் விரும்புகின்றனர். சாதாரண மனிதர்கள் நல்ல காரியங்களை செய்து அதற்கான அங்கீகாரத்தை பெறுவதன் மூலமாக இவ்வுலகிலோ ஸ்வர்க்கத்திலோ உயர்ந்த வாழ்க்கை தரத்தை அடைய விரும்புகின்றனர். ஆயினும் மிகவும் முன்னேறிய மனிதர்கள் செயல்களில் இருந்தும் அதன் விளைவுகளில் இருந்தும் ஒட்டு மொத்தமாக விடுதலை பெற விரும்புகின்றனர். நல்ல செயல் மாதாஜி 2 பேரை நிறுத்திடுங்க, முடிச்சிட்டு. ஓகே, இந்த பேரை முடிச்சிடணும். 2 செயல்களுமே ஒருவனை பௌதிக துன்பங்களுக்குள் சமமாக பந்தப்படுத்துகின்றன என்பதை புத்திசாலி மனிதர்கள் நன்கு அறிவர். அதன் விளைவாக நல்ல செயல் தீய செயல் ஆகிய 2 விளைவுகளில் இருந்தும் தங்களை விடுவிக்கக்கூடிய செயலை அவர்கள் நாடுகின்றனர். அத்தகு விடுதலை தரக்கூடிய செயல் ஸ்ரீ ஈசோபநிஷத்தின் பக்கங்களில் இங்கே விவரிக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி, வெரி வெல் ரெட். நெக்ஸ்ட் பபிதா மாதாஜி படிக்கலாம், பட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்ப இன்ஃபேக்ட் நீங்க கதைக்கு போலாம். பகவத்கீதால நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம வனவாசத்துல இருந்தாருல்ல நம்மளோட 5 பேர், அதாவது பஞ்ச பாண்டவர்கள். அப்ப ஒரு அருவி இல்ல, என்ன சொல்றீங்க, ஒரு லேக் கிராஸ் பண்றச்சே யட்சா வந்தாரு. அவர் என்ன ஒருத்தரா அழிஞ்சிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு அந்த கதை தெரிஞ்சிருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் போன பீமால இருந்து அந்த சகாதேவ் வரைக்கும் எல்லாரும் ஃபெயிண்ட் ஆயிடுவாங்க. ஃபெயிண்ட்ல இறந்தே போயிடுவாங்க. கடைசியில யுதிஷ்டர் பார்த்து அலறி, ஐயோ எப்படி என்னோட தம்பிகள் எல்லாம் இப்படி ஆயிட்டாங்களேன்னு சொல்லி யக்ஷாவை கூப்பிட்டு கேட்கறச்சே யக்ஷா சொல்வாரு, 100 கேள்வி கேட்கிறேன், அதுக்கு நீ நிஜமா பர்ஃபெக்டா ஆன்சர் சொன்னா உனக்கு ஒரு தம்பிய உயிர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கேட்ட ஃபர்ஸ்ட் கேள்வி உலகத்திலேயே விசித்திரமானது என்ன, மகா விசித்திரம் என்னன்னா, யுதிஷ்டர் சொல்வாரு, எல்லாரும் இறக்குறாங்க, அது எல்லாருக்குமே தெரியும், கரெக்டா இல்லையா? இறப்புன்றது யாராவது சொல்ல முடியுமா? இல்ல
மாதாஜி நான் வந்து இறக்கவே மாட்டேன் மாதாஜி எனக்கு ஷுவர் அப்படின்னு ஒருத்தர் கூட சொல்ல முடியாது. அப்படி இருக்கறச்சே என்ன எதிர்ச்சியா இருக்குன்னா, அப்படி இறக்கறச்சையும் தான் இறக்கவே மாட்டோன்ற மாதிரி மனிதர்கள் பிரிவேட் பண்றாங்க, ரைட்? நான் எட்டர்னல்னு. இன்ஃபேக்ட் இன்னும் அட்வான்ஸ்ட் வந்து நம்மளோட டிஸ்னில வந்து வால்ட் டிஸ்னி அவர் வந்து இறந்த அப்புறம் என்ன சொன்னாருன்னா, அவரோட ஃபுல் சொத்தையும் சயின்ஸ்க்கு எழுதி வச்சு, நீங்க வந்து இறந்து போன என் பாடியை ப்ரிசர்வ் பண்ணி அந்த பாடியில வந்து எப்படி நான் உயிர் வர முடியும், நான் திரும்ப என்ன உயிர் கொண்டு வாங்க, அந்த லெவலுக்கு இறந்த அப்புறமும் அவர் வந்து உயிர் வாழணும் அப்படின்னு கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் உயிர் வாழ்ந்தாலும் அந்த பாடி சப்போர்ட் பண்ணுமா தெரியாது. அந்த லெவலுக்கு வந்து பைத்தியகாரத்தனமான பிரியங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. இது ஒரு கதை. இன்னொரு கதை வந்து இந்த மாதிரி வந்து நான் உயிர் வரணும் இதுதான்ன்றது சொல்லிட்டு, ஆனா இந்த கதையும் கம்ப்ளீட் பண்ணிப்பேன். சோ அதுக்கப்புறம் வந்து அவர் பர்ஃபெக்ட்னு சொல்லிட்டு 100 கேள்விகளுக்கு அப்புறம் சொல்றாரு, எந்த தம்பி உங்களுக்கு வேணும் அப்படின்னா, என்னோட தாய் அதாவது குந்தியோட மூலமா இருக்கிறதுக்கு நான் உயிரோட இருக்கேன். ஆனா நம்மளோட அதாவது பாண்டுவோட 2வது மனைவி யாருக்காவது தெரியுமா? பாண்டுவோட 2வது மனைவி பேரு மாத்ரி. ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். மாத்ரி அவங்களோட மகன் வந்து யாரு? சகாதேவ், மகாதேவ், ரைட்? அந்த இருவரில் ஒருத்தர் உயிர் வேணும். ஏன்னா இந்த தாய்க்கும் குழந்தை இருக்கணும், அந்த தாய்க்கும் இருக்கணும். அவரோட தர்மத்தில் அவ்வளவு இம்ப்ரெஸ் ஆயிட்டு வந்தது தர்மராஜா, யமராஜா தான். அவர் யக்ஷர் மூலமா அவர் வந்து இந்த மாதிரி எல்லா 4 பிரதர்ஸ்க்கும் உயிர் கொடுக்குறாரு. சோ இதுதான் கதை. அதுல வந்து விழிப்பு இருக்கிற கேள்வி என்னன்னா, இது என்னன்னா, இதுதான் எல்லாரும் இறக்க போறோம்னு தெரிஞ்சும் அவங்க வந்து அது நினைக்க மாட்டாங்க. நீங்க வீட்டுல கூட பாத்திருப்பீங்க, சாவத்து பேசினா என்னமோ பயில நம்ம சாவனா டக்குன்னு யமராஜ் வந்து நம்மளை பிடிச்சிட்டு வர்ற மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க, கரெக்டா? அது வந்து முக்கியமான விஷயமான நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ யாருமே விரும்பவே மாட்டாங்க. ஆனா இந்த டிரான்ஸ்மைக்ரேஷன் கர்மாவோட டெபினிஷன் நான் பகவத்கீதால சொன்னேன். அதாவது சேஞ்சிங் பாடி, ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்பு கொடுக்கறது தான் கர்மா அப்படின்னு. ஏன் கொடுக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். 3 கர்மங்களை பத்தி நினைக்கிறோம். இப்போ நம்ம இந்த 3ல என்ன கர்மா பண்ணணும்? அகர்மா செய்யணும். அகர்மா செய்யணும். எது செய்யக்கூடாது? விகர்மா செய்யக்கூடாது. யாராவது கர்மா செய்யணும்னு நினைக்கிறீங்களா? நோ மாதாஜி. வெரி நைஸ். லெவல் 3ல இந்த டைரக்ட் ஆன்சர்ஸ். ஓகே. ஏன் அகர்மா பண்ணணும், ஏன் கர்மா பண்ணக்கூடாது? மறுபடியும் இதே ஏத்துக்குதான் மாதாஜி வருவோம். நம்ம கர்மா பண்ணி மறுபடியும் இதே ஏத்துக்கு தான் வருவோம். ஹெவனுக்கு போயிட்டு மறுபடியும் இங்கே தான் வருவோம். கரெக்ட். நீங்க அஸ்யூம் பண்ணிட்டீங்க. ஓகே, ஹெவனுக்கு போயிட்டு இங்க வருவோம். ரைட். சோ அதனால வந்து நமக்கு இது வேணாம். we want to break the cycle of life and death, இல்லையா? சோ அது என்ன 4 மிசரிஸ் என்ன? பர்த், டெத், ஓல்ட் ஏஜ், டிசீஸ். எக்ஸலென்ட். ஜன்ம, மிருத்யு, ஜரா, வியாதி. லாவண்யா மாதாஜி. ஓகே. சோ இது வந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். வெரி வெரி இம்ப்ரெஸ்ட். உஷா மாதாஜி ஸ்டூடெண்ட், எக்ஸலென்ட்லி ட்ரெயின். ஃபுல் டீமே உஷா மாதாஜி ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல? மாதாஜி அவங்க லலிதா மாதாஜியோட ஸ்டூடெண்ட், நான் தர்ணீஸ்வரி மாதாஜியோட ஸ்டூடெண்ட். மிக்ஸ்டா? ஓகே ஓகே ஓகே. பாலாஜி முன்ன தெரியும் எனக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் கிளாசிபிகேஷன்ஸ் நடக்குது. எல்லாருமே இன்வால்வ் ஆகி பேசுங்க. ஏன்னா அப்பதான் எல்லாருக்குமே வந்து ஷேரிங் ஆஃப் நாலேஜ் வரும். தப்பா சொன்னாலும் தப்பு இல்ல, தப்பா சொல்லிதான் நம்ம எல்லாம் கத்துக்கிட்டோம், ரைட்? இது ஒரு சின்ன கதை நான் சொல்றேன் என்னை பத்தி. சோ இது என்னன்னா, என்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் நான் சேர்ந்தப்போ வந்து 2-3 பேர் சொன்னாங்க, நீ கேட்கறது ரொம்ப இன்டெலிஜென்ட் கொஸ்டின் அப்படின்னு. சின்ன அப்பமும் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்கூல்ல சொல்லுவாங்க, நீ கேட்கறது இன்டெலிஜென்ட் கொஸ்டின். நாமினிஸ்டர் பிரபு ஒரு தடவை கேட்டாரு, ஏய் யாராவது அப்ரிஷியேட் பண்ணா நீ சிரிச்சிட்டு தேங்க்யூ சொல்ல மாட்டியா? சொல்லுவேன் பிரபு. அப்ப ஏன் இந்த கேள்வி கொண்டு நீ சொல்ல? நான் பிரபு எனக்கு எந்த கேள்வி தெரியலையோ அதை நான் கேட்பேன். இந்த கேள்வி புத்திசாலித்தனமான கேள்வியா இல்ல முட்டாள்தனமான கேள்வியான்னு எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியாத நான் கேட்கிறேன். ஓகே, உங்க டெபினிஷன்ல அது எப்படி வேணா இருக்கலாம். என்னோட டெபினிஷன்ல எனக்கு தெரியாத எந்த கேள்விதான், கரெக்டா? அது சின்னதா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், புத்திசாலித்தனமா இருக்கலாம், முட்டாள்தனமா இருக்கலாம். ஆனா எனக்கு அந்த டவுட். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? சோ இதுல வந்து என்ன புத்திசாலித்தனமான கேள்வி, முட்டாள், அதாவது ஸ்பிரிச்சுவல்ல இருக்கச்சு நம்ம மெட்டீரியலிஸ்டிக் கேள்வி ரொம்ப கேட்க கூடாது. இந்த மூவி ரிலீஸ் ஆச்சா மாதாஜி, அந்த மூவிக்கு போலாமா மாதாஜி, இல்ல இந்த மூவி எப்போ டிஸ்கவுண்ட் ரேட், இந்த மாதிரி கேள்வி கேட்க கூடாது. ஓகே, பட் ஸ்பிரிச்சுவல்லயே டவுட், இல்ல ஸ்கூல்ல ஏதாவது கெமிஸ்ட்ரிலேயே ஒரு டவுட் வச்சுக்கோங்க, எனக்கு எல்லாமே டவுட் தானே இருக்கும். H2O ஏன் வருது இன்னமும் தெரியாதனாலும் இன்னமும் டவுட் தான், ரைட்? சோ ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி எல்லாம் வந்து எல்லாத்துலயுமே வந்து சப்ஜெக்ட்ல நம்மளுக்கு டவுட் வர்றது ரொம்ப நேச்சுரல். இதுல வந்து ஏன் இவ்வளவு சொல்றேன்னா, சாது சங்கா அப்படின்னா சாது சங்கா சாத சங்கா சர்வ சிருஷ்டிகை நவ மாத்திர சாது சங்கா என்ன, ஏன் அதனா நவ கொஞ்சூண்டு இருந்தாலும் நவ மாத்திரம் இவ்வளோண்டு சாது சங்கா இருந்தாலும் அவ்வளவு கிரேட் ரீச் ஆகுமா? அது எல்லாத்துக்கும் கிரேட் வந்து சாது சங்கா தான்.
நம்ம சாது சங்காவா இருந்துட்டு வெறும் ஸ்ரவணம் மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, வாயும் யூஸ் பண்ணணும். அப்பதான் மத்தவங்களுக்கு அது ஸ்ரவணம் ஆகும். கரெக்டா? சோ அப்பதான் நம்ம தெரிஞ்சுப்போம், அப்பதான் நெக்ஸ்ட் நம்ம வளருவோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம இங்க போலாம். 3வது பேரா. யார் படிக்கிறீங்க 3வது பேரா? எல்லாரும் ஒரு பேராவோட நிறுத்துங்க. நானும் எக்ஸ்பிளைன் பண்ணணும் நடுவில், இல்லைன்னா என் ரோல் இருக்காது, ரீடிங் ஆயிடும் செஷன். ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. எல்லா உபனிஷதங்களின் சாரமாக கீதோபனிஷத் என்று சில நேரங்களில் அறியப்படக்கூடிய பகவத்கீதையில் ஸ்ரீ ஈஷோ உபனிஷத்தின் உபதேசங்கள் மேலும் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. வேத சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள முறையான கடமைகளை நிறைவேற்றாமல் நைஷ்கர்மியா அல்லது அகர்ம நிலையினை அடைய முடியாது என்று பகவத்கீதையில் 3.9-16 முழுமுதற் கடவுள் கூறுகிறார். மனிதன் படிப்படியாக பரம உயிர்வாழியின் அதிகார தன்மையை உணர்வதற்கு உகந்தார் போல அவனது செயல்படும் திறனை இந்த இலக்கியத்தால் நெறிப்படுத்த முடியும். அவன் பரமபுருஷ பகவானுடைய வாசுதேவர் அல்லது கிருஷ்ணருடைய அதிகாரத்தன்மையை எப்போது உணர்கின்றானோ அப்போது அவன் முறையான அறிவின் தளத்தினை அடைந்துள்ளதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இந்த தூய்மைப்படுத்தப்பட்ட நிலையில் ஜட இயற்கையின் சத்வ ரஜோ தமோ குணங்கள் செயல்பட இயலாது. அவனால் நைஷ்கர்மியா நிலையின் அடிப்படையில் செயல்பட முடியும். அத்தகு செயல் பிறப்பு இறப்பின் சுழற்சியினுள் மந்தப்படுத்துவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி பியூட்டிஃபுல்லி ரெட். சோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, திரைகுண்ய விஷயா வேகா நிஸ்ரைகுண்யோ பவார்ஜுனா நித்வந்தோ நித்ய சத்யஸ்ய நிர்யோகக்ஷேம ஆத்மவான். 2வது சாப்டர்லயே கிருஷ்ணர் சொல்றாரு, அப்பா அர்ஜுனா திரைகுண்ய விஷயா வேகா. திரைகுண்யம்னா 3 குணங்கள். அது என்ன? தமோ குணம், ரஜோ குணம், சத்வகுணம் மாதாஜி. ஆமா, இந்த 3 விட்டு மேல போ. எங்க போகணும்? 3 விட்டுட்டு எங்க போக சொல்றாரு? சரி, 3 விட்டுட்டு எங்க போகணும்? அவரு அர்ஜுனர் என்ன குணம் வரணும்? சுத்த சத்வம். ஹரி வெரி நைஸ். சுத்த சத்துவம். ஏன்னா சத்துவம் இருந்தாலும் அது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, நாலேஜ் பைண்ட் ஆகுது. 18 சாப்டர்ல படிச்சிருக்கோம், 16லயும் படிச்சிருக்கோம். நிறைய நாலேஜ் இருந்தாலும் நம்மளுக்கு என்ன ஆயிடும், கம்ப்ளசன்ஸ் வந்துடும். ஓகே, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு. சோ அதுவும் பைண்ட் ஆகும், ரைட்? அதுவும் இருக்கக்கூடாது. இன்ஃபேக்ட் இந்த மகாபாரதம் கதையில எல்லாரும் சொர்க்கம் போறச்சே, சொர்க்கம் இல்ல கோலுக்கும் போறச்சு, யுதிஷ்டர் ஒரு க்ஷணம், ஒரே ஒரு செகண்ட் ஒண்டி நரக்கத்துக்கு பார்த்துட்டு வந்தாராம், போல அப்படி டச் பண்ணிட்டு வந்தாராம். அது எதுக்குன்னு தெரியுமா மாதாஜி? அவர் ஒரே ஒரு பொய் சொன்னதுனால அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். கரெக்ட், பட் அது இல்ல. அவரு துரியோதனனை பார்த்ததுக்கு அப்புறம் இவ்வளவு செஞ்ச இவர் சொர்க்கத்துல இருக்காரேட் அவர் நினைப்பார் மாதாஜி. அதுவும் இல்ல. யுதிஷ்டர் விட்டா எல்லாருமே சொர்க்கத்துக்கு போங்கன்னு நினைக்கிறாள். ஏன்னா அவருக்கு சாஸ்திரம் தெரியும். சோ வார்ல யார் இருந்தாலும் சொர்க்கத்துக்கு தான் போவாங்க. ஏன்னா அவர் தான் பொய் சொல்லக்கூடாது என்ற பிரின்சிபல் இருக்கு. அது நல்ல பிரின்சிபல், ஆல்ட்ரூயிசம் மாதிரி. ஆனா தான் பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற பிரின்சிபல் நல்லது. ஆனா கிருஷ்ணரே பொய் சொல்லு அப்படின்னு சொன்னா, இப்போ நீங்க சொல்லுங்க, அர்ஜுனர் பொய் சொல்லிருப்பாரா, இருக்க மாட்டாரா? கிருஷ்ணர் பொய் சொல்றா அப்படின்னா சொல்லிருப்பாரு. இப்போ கோபிகள் சொல்லிருக்க மாட்டாங்களா? சொல்லிருப்பாங்க. இப்போ தெரியுதா டிஃபரன்ஸ்? அதாவது தன் பிரின்சிபலை விட கிருஷ்ணரோட பிரின்சிபல் ஹையா வைக்கிறச்சே அதுதான் கிரேட் அப்படின்றது நம்ம புரியும். சரிங்களா? அதுதான் ஸ்பெஷாலிட்டி. சரி, அடுத்த பேரா மேல படிங்க. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது படிங்க. லாவண்யா மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க. சரி, நானே படிக்கட்டுமா மாதாஜி? கண்டினியூ பண்ணுங்க. படிக்கட்டுமா மாதாஜி? ஓகே மாதாஜி. உண்மையில் பகவானுக்கு பக்தி தொண்டாற்றுவதை தவிர யாரும் எந்த செயலையும் செய்ய வேண்டியதில்லை. இருப்பினும் வாழ்வின் கீழான நிலைகளில் பக்தி தொண்டின் காரியங்களை ஒருவனால் உடனடியாக செயல்படுத்த முடியாது. அவனால் பலநோக்கு செயல்களை முற்றிலுமாக நிறுத்தவும் முடியாது. கட்டுண்ட ஆத்மா புலனுணர்ச்சிக்காகவே செயல்பட பழகியுள்ளான். உடனடி நன்மை, விரிவுபடுத்தப்பட்ட நன்மை என்று சுயநல நன்மைக்காகவே செயல்படுகிறான். சராசரி மனிதன் தன்னுடைய சொந்த புலன்களின் இன்பத்திற்காகவே வேலை செய்கிறான். புலனின்பத்தின் இந்த கொள்கை எப்போது அவனை சார்ந்த
அவனை சார்ந்த சமுதாயம், நாடு அல்லது எல்லா வகையான மனிதர்களையும் உள்ளடக்கி விரிவுபடுத்தப்படுகிறதோ அப்போது இக்கொள்கையானது பொது நலத்தொண்டு, சமூக தொண்டு, பொது உடைமை, தேசியவாதம், மனநலத் தொண்டு என பல்வேறு வசீகரமான பெயர்களால் அறியப்படுகிறது. இத்தகு தொண்டுகள் நிச்சயமாக கர்ம பந்தத்தின் மிகவும் வசீகரமான வடிவங்களே. ஆனால் ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் வேத அறிவுரை யாதெனில், ஒருவன் மேலே குறிப்பிடப்பட்ட தொண்டுகளுக்காக உண்மையிலேயே வாழ விரும்பினால் அவன் அத்தொண்டுகளை கடவுளை மையமாக வைத்து நிறைவேற்ற வேண்டும். ஒருவன் தன்னுடைய செயல்களை ஈஷாவாஸ்யா, கடவுளை மையமாக வைத்து செயல்படும் கருத்திற்கு ஏற்ப நிறைவேற்றினால் அப்போது அவன் இல்லறத்தவனாக, பொதுநலத் தொண்டனாக, சமூக சேவகனாக, பொது உடைமைவாதியாக, தேசியவாதியாக அல்லது மனித நல தொண்டனாக வாழ்வதில் எந்த தீங்கும் கிடையாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இல்ல. அப்படிங்களா? மியூட்ல இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா, கேக்குதா? இப்பதான் கேக்குது மாதாஜி. சாரி மாதாஜி. ஓகே. சோ வெரி வெரி சாரி. என்ன ஆகுதுன்னா, one cannot immediately adopt activities of devotional service in lower life. எதுக்குன்னா இப்போ ஒரே கன்ஃபியூஷன். எல்லாருமே கேட்கறது, அதாவது லோவர் லைஃப்னா ஹியூமன் லைஃப் வந்து பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் சொல்லுவாங்க. அதாவது பண்றதுலயே புண்ணியம். ஏன்னா இதுலதான் நம்ம உட்கார முடியும். இப்பதான் உங்களை உட்கார வச்சு சொல்லி கொடுக்க முடியும். இப்ப எங்க வீட்டுல 2 பூனை இருக்கு. நான் பகவத்கீதா எடுத்தாலே அதே லேப்டாப் தான் ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்றதும் சரி இதுக்கும். பகவத்கீதா, ஈஷோபனிஷத், சைத்தன்யா எடுத்தா 2 பேரும் வந்து உட்காந்துருவாங்க என் முன்னாடி. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு உட்காந்துருக்கோம். இப்போ என்னதான் இருந்தாலும் இதுக்கு புரியுமா? ஏதோ பிடிக்குதுன்னு வந்து உட்காருதே தவிர இப்ப நான் சொல்லி கொடுக்க முடியுமா? பாருமா, நீ டெய்லி ஜபம் பண்ணணும். புரியாது. கரெக்டா? உங்களுக்கு புரியும், பண்றோமா இல்லையா அது வேற விஷயம், பட் புரியுது. நான் போன தடவை என்ன சொன்னேன், ராமாயணம் கதை உங்களுக்கு சொல்றச்சே, ஒரே ஒரு செகண்ட் சவுண்டு. சாரி மாதாஜி. சோ என்ன சொல்ற வராங்கன்னா, ராமாயணம் கதை இருக்கு இல்லையா, அதுல வந்து அவர் ஏன் மறைஞ்சிருந்து அழிச்சாருன்றதுக்கு நான் சொன்னேன். ஏன்னா மிருகத்தை வந்து பின்னாடி என்ன சொல்லுவாங்க, மறைஞ்சுதான் அடிப்பாங்க. இவரும் மிருகத்துக்கு சமன், அதனால வந்து தாக்கிதான் அடிக்கணும் அப்படின்னு. நம்மளும் அதே மாதிரி பிஹேவ் பண்ணாலும் நம்மளும் மிருகம் தானே. சோ இப்ப வந்து நம்மள புரிஞ்சுக்கிறது, நம்மளுக்கு 6வது அறிவுன்னு சொல்றாங்க, அது கொடுத்ததுக்கு ரீசன் நமக்கு. இது வந்து இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க, ஹையர் கான்சியஸ்னஸ் சொல்றாங்க. நம்மளுக்கு தான் புரியும், மிருகத்துக்கு புரியாது. 2வது, மாதாஜி புலி வந்து நான்வெஜ் சாப்பிடுது, நான் சாப்பிடக்கூடாதா? கூடாது. ஏன்னா புலியோட தர்மம் வந்து நான்வெஜ் சாப்பிடலாம். சோ அது அதோட தர்மத்தை ஃபாலோ பண்றது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனிமல்ஸ்க்கு வந்து அகர்மா விகர்மான்றதெல்லாம் இல்ல, பட் அந்த வச்சு பார்த்தா கூட அது அதோட கர்மத்தை தான் ஃபாலோ பண்றது. ஓகே. ஆனா நம்ம வந்து என்ன, நம்ம வந்து பண்ணக்கூடாது, நம்ம வந்து பண்ணலாம். சோ நம்ம பண்றதுன்றத புரிஞ்சுக்கலாம். சரியா? யாரோ சண்டை போடுறாங்க, போடலாமா அவங்கள? ஓகே, மூட் போட்டாச்சு. சோ இதுதான் விஷயம். சோ அதனால வந்து எல்லா இசம், நிறைய பேருக்கு நிறைய ஃபீலிங் இருக்கும். நானே எடுத்துக்கோங்க, நான் தெலுங்கு மதர் டங். சோ யாராவது தெலுங்கு பார்த்தா எக்ஸலன்ட் ஃபெனட்டிக், தெலுங்குவா அப்படின்னு நான் எப்பவுமே சொல்வேன். இருக்கிற எல்லாரும் என்னை விட ஃபர்ஸ்ட் எந்த விதத்துலன்னா, யாராவது தமிழ்ல கஷ்டப்பட்டு அராகுராயா பேசினா, நானும் ஃபர்ஸ்ட் அராகுராயா இருந்தேன். இப்ப எக்ஸ்பர்ட் சொல்ல முடியாது, கொஞ்சமாவது ஸ்லோவா பேசி இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படி என்ன. ஆனா யாராவது தெலுங்கு தெரியாம பேசினாங்கன்னா அப்படியே கும்பிட்டு போட்டு தயவு செஞ்சு கொண்டாதீங்க அப்படின்னு. கத்துக்கணும் அவங்கன்ற எண்ணம் கூட இருக்காது. ஏன்னா இதுவும் ஒரு டைப் ஆஃப் ஃபெனட்டிசம். அதாவது ஒரு பர்டிகுலர் இதுல அவ்வளவு கிரேஸா இருக்கு. ரைட். சோ இப்போ வந்து என்னோட கர்மங்கள் ஹையா இருந்தா, நான் அங்க ஆந்திரால நான் என்ன வேணா இருக்கலாம், ஒரு மந்திரியா இருக்கலாம், எம்பியா இருக்கலாம். ஆனா என்னோட கர்மங்கள் மோசமா இருந்தா, விக்ரமாவா ஆந்திரால என்னோட ஆசை நிறைவேறலாம், ஆனா பலியாவும் இருக்கலாம் ஆந்திரால. ரைட். சோ இதுதான் கர்மத்துக்கும் விக்ரமத்துக்கும் டிஃபரன்ஸ். ஆசை நிறைவேறினாலும் எப்படி நிறைவேறுது, கிரெடிட்ஸ் வச்சு ஆகும். இசம்ன்றது வந்து இது தெலுங்கு இசம்னு வச்சுக்கோங்க. நான் என்னோட கண்ட்ரி, என்னோட பாஷைன்றதெல்லாம் வந்து இந்த மாதிரி. அதை விட்டுட்டு ஆண்டவன் கொடுத்தது எந்த லாங்குவேஜா இருந்தாலும் என்ன, நம்ம எல்லாம் ஒரே கான்செப்ட், ஈஷா வாஷம். எனக்கு இதெல்லாம் நம்ம பாத்தீங்கன்னா ஃபாரின்ல பார்த்தோம்னா டக்குன்னு போயிடும். கரெக்டா? நார்த்ல இருக்கிறவன பார்க்க கூட மாட்டோம். அச்சா அவன் பேசுற ஹிந்தியும் தலைவலி, புரியறதும் இல்லை அப்படின்னு. அவனும் நம்ம கிட்ட இங்கிலீஷ் கூட பேச மாட்டான். கரெக்டா நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா சிலரு? ஆனா அதுவே நம்ம யூஎஸ்ஓ யூகேல போனோம்னா, இந்தியா இந்தியா நீயும் இந்தியாவா? நம்ம தமிழ்ல பேசுவோம், அவன் ஹிந்தியில பேசுவான், இவ பேசுவான், அப்படியே ஒன்னாயிடுவோம். இந்தியான்ற ஒரு கான்செப்ட். கரெக்டா? இது தப்புன்னு சொல்லல, பட் எல்லாமே காட் சென்ட்ரிக். அவன் யாரா இருந்தாலும் என்ன, நம்ம காட் சென்ட்ரிக் கான்செப்ட் இருந்தா இட்ஸ் வர்த்ன்றதான் நம்ம பாக்குறோம். இந்த பகவத்கீதா இந்த பேரா படிக்கணும். மாதாஜி படிக்கல இல்லையா இந்த பேரா? படிக்கலாமா மாதாஜி?
படிங்க படிங்க, நீங்க கேட்கவே வேணாம், ப்ளீஸ் டர்ன்ஸ் எடுத்துக்கோங்க. கடவுளை மையமாக கொண்ட செயல்கள் மிகவும் மதிப்பு வாய்ந்தவை என்பதால் அத்தகைய செயல்கள் மிக குறைவாக இருந்தால் கூட அவற்றினால் ஒருவனை மாபெரும் அபாயத்திலிருந்து காப்பாற்ற முடியும் என்று பகவத்கீதையில் 2.40 பகவான் கிருஷ்ணர் கூறியுள்ளார். வாழ்வின் மிகப்பெரிய அபாயம் என்பது பிறப்பு இறப்பின் பரிணாம சுழற்சியில் மீண்டும் 84 லட்சம் வகையான உயிரினங்களுக்கு மத்தியில் வீழ்ச்சியடையும் அபாயத்தை குறிக்கிறது. ஒருவன் தன்னுடைய மனித பிறவியினால் வழங்கப்பட்ட ஆன்மீக வாய்ப்பினை ஏதோ காரணத்தினால் தவறவிட்டு பரிணாம சுழற்சியினுள் மீண்டும் வீழ்ச்சி அடைந்தால் அவன் மிகவும் துரதிருஷ்டசாலியாக கருதப்பட வேண்டும். குறைபாடுள்ள புலன்களின் காரணத்தினால் ஒரு முட்டாள் மனிதனால் நிகழ்பவற்றை காண முடிவதில்லை. எனவே நம்முடைய ஆற்றலை ஈஷாவாசிய உணர்விற்கு ஏற்ப செயல்படுத்த வேண்டும் என்று ஸ்ரீ ஈஷோபனிஷத் நம்மை அறிவுறுத்துகிறது. அவ்வாறு ஈடுபடுகையில் நாம் பற்பல ஆண்டுகள் வாழ்வதற்கு விரும்பலாம். இல்லாவிடில் நீண்ட வாழ்வு வாழ்வதற்கு எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. மரம் ஒன்று நூற்றுக்கணக்கான வருடங்கள் வாழ்கிறது. ஆயினும் மரத்தை போன்று நீண்ட காலம் வாழ்வதில், துருத்தியை போன்று சுவாசிப்பதில், பன்றிகளையும் நாய்களையும் போன்று குழந்தைகளை பெற்றெடுப்பதில் அல்லது ஒட்டகங்களை போன்று உண்பதில் எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. இறையுணர்வற்ற பொதுநல தொண்டு அல்லது சமூக தொண்டிற்காக வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் மாபெரும் அலங்கார வெற்றுரையை காட்டிலும் பணிவான முறையில் இறைவனை மையமாக வைத்து வாழ்தல் மிகவும் மதிப்புடையதாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப என்ன சொல்றாங்க, 84 lakh ஸ்பீஷிஸ் இறங்கிட்டே இருக்கு. கரெக்டா? 84 lakh ஸ்பீஷிஸ் இறங்கி வந்து கொண்டே இருக்கச்சே நம்ம வந்து சோ 84 lakh ஸ்பீஷிஸ் வந்து இறங்கி எல்லாருமே மாறும். யார் அந்த 84 lakh ஸ்பீஷிஸ் கண்டுபிடிச்சது? யாரு கண்டுபிடிச்சாங்க? இந்த கேள்வி நீங்க கண்டுபிடிச்சு எனக்கு நெக்ஸ்ட் வீக் சொல்ல போறீங்க, சரிங்களா? சோ இப்ப வந்து இப்போ ஹியூமன் லைஃப் நம்மளுக்கு கிடைச்சது லைக் பிளெஸிங் இன் டிஸ்கைஸ். அதை விட்டு போனோம்னா நம்ம மரங்கள் வந்து 5000 வருடங்கள் இருக்கு, ஏதாவது லாபம் இருக்கா? சோ நம்மளும் அதே மாதிரி இருக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஹியூமன் லைஃப் பெஸ்ட் யூஸ் ஆஃப் த பேட் பார்கெயின் பண்ணோம்னா நம்ம அடுத்த லெவலுக்கு போலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ அடுத்த பேரா படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. யார் படிக்கலையோ டர்ன்ஸ் எடுங்க, இல்லைன்னா ரிப்பீட் பண்ணுங்க. சமூக நல தொண்டுகள் ஸ்ரீ ஈஷோ உபனிஷத்தின் உணர்வில் நிறைவேற்றப்படும் போது அவை கர்ம யோகத்தின் ஒரு வடிவமாகின்றது. அத்தகு செயல்கள் அவற்றை நிறைவேற்றும் நபர்களுக்கு பிறப்பின் இறப்பின் பரிமாணத்தினுள் வீழ்ச்சி அடைவதற்கான அபாயத்திலிருந்து பாதுகாப்பதற்கான உத்தரவாதத்தை வழங்குவதால் அவை பகவத்கீதையில் 18.5-9 பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. கடவுளை மையமாக கொண்ட அத்தகு செயல்கள் அரைக்குறையாக நிறைவேற்றப்பட்டிருந்தால் கூட அப்போது அவை அவர்களுக்கு நன்மை தருபவை. ஏனெனில் அவை மறுபிறவில் மனித பிறவியை அவனுக்கு உத்தரவாதம் அளிக்கின்றன. இவ்விதமாக முக்திக்கான பாதையில் தனது நிலையை முன்னேற்ற அவனுக்கு மற்றொரு வாய்ப்பு கிடைக்கின்றது. கடவுளை மையமாக கொண்ட செயல்களை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதை ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிருத சிந்துவில் விரிவாக விளக்கியுள்ளார். தங்களது செயல்களை ஸ்ரீ ஈஷோ உபனிஷத்தின் உணர்வில் நிறைவேற்றுவதில் ஆர்வமுடன் இருக்கும் அனைவருக்கும் நாங்கள் அந்த மதிப்புமிக்க நூலை பரிந்துரைக்கின்றோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ என்ன ஆகுது, எவல்யூஷன் ப்ராசஸ் ஆனா நம்ம வந்து இந்த அனிமல்லாம் ஃபர்ஸ்ட், ரைட்? அனிமல்னா அனிமல் வந்து ப்ரீவியஸ், அதுக்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் அக்வான்னு சொல்லுவாங்க, தண்ணிக்குள்ள இருக்கிறது, அதுக்கப்புறம் மரங்கள், அதுக்கப்புறம் பறவைகள், அதுக்கப்புறம் அனிமல், அதுக்கப்புறம் ஹியூமன். எந்த கர்மம் பண்றோமோ அந்த லெவலுக்கு கிளைட் ஆனோம்னா நேரா ஹியூமன் வர முடியாது, ஒரு லெவலா ஆகும். இப்போ நான் வந்து நாயை பத்தி சொன்னோன்னே, பூனையை பத்தி சொன்னோன்னே நீங்க நினைப்பீங்க மாதாஜி ஆனா கஜேந்திர மோட்சத்துல வந்து யானை வந்து லிபரேட் ஆயிடுச்சு. கஜேந்திர மோட்சத்துல அந்த யானை ப்ரீவியஸ் ஜென்மத்துல என்னவா இருந்துச்சு யாருக்காவது தெரியுமா? இந்திரத்யும்னா ராஜாவா இருந்தார். இந்திரத்யும்னா தான் ஒரு சாபத்துல யானை ஆனார். அப்படி இருக்கச்சே ஆல்ரெடி பக்தி உள்ள இருக்கு, ரைட்? இருக்கிறச்சே நம்மளுக்கு ஞாபகம் வருமா சாமின்னு தெரியாது. அப்ப யானைக்கு பிரச்சனைனா ஞாபகம் வருதுன்னா அவங்க அந்த யானைக்கு எந்த லெவல் பக்தி இருக்கும். அதுவும் அந்த யானை எதுக்கு போச்சு? கிருஷ்ணருக்கு விஷ்ணுவுக்கு வந்து லோட்டஸ்க்கு என்ன சொல்றீங்க, தாமரை கொடுக்கறதுக்கோசம் பிச்சு கொடுக்கணும், அதாவது எடுத்து கொடுக்கணும்ன்றதால அது தண்ணியில போய் இறங்கிச்சு. அப்பதான் குரோக்கடைல் மூலமா கால் பிடிச்சிக்கிச்சு, கரெக்டா? ரெண்டுக்குமே மோட்சம் கிடைச்சிச்சு, ஏன்னா ரெண்டுமே டிவோட்டிஸ் தான். இப்போ ஏன் இந்த டாபிக் வருதுன்னா, அப்படி இருக்கச்சு விஷ்ணு வராரா? எப்படி வராரு தெரியுமா? அவருக்கு வந்த உடனே கிருஷ்ணா விஷ்ணுன்னு கூப்பிட்ட உடனே
அவர் வந்து ட்ரெஸ் கூட சரியா ஆகல அப்படின்னு. அந்த பத்ம புராணத்துல நீங்க டீடைல் படிச்சீங்கன்னா அவ்வளவு நல்லா இருக்கும் கஜேந்திர மோட்சம். அவர் வந்து ஃபுல்லா அவர் வேஷ்டியை கட்டுறதுக்கு கூட டைம் இல்ல. நீங்க சொல்லுவீங்க என்ன மாதாஜி இப்படி, ஆனா ஒரு சனத்துல பண்ண முடியாது, பண்ண முடியும். ஆனா அவரும் அந்த பாஸ்ட் டைம், இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா ஒரு த்ரில் இருக்குப்பா ஓடி போய் ட்ரெயின் ஏறதுல அப்படின்றீங்களா இல்லையா, அது வந்து ஒரு தனி கிக்கு. சிலர் வந்து இது தேவையில்லைன்னுவாங்க, பட் அந்த கிக்லக்குள்ள சிலர் என்ஜாய் பண்ணுவாங்க இல்லையா, அந்த கிக்கு கிருஷ்ணரும் என்ஜாய் பண்ணணும் என்ற ஒரு கான்செப்ட் தான். சரியா? ஹவு கேன் யூ எக்ஸிக்யூட்? சோ இதுதான் விஷயம். லாஸ்ட் லைன் 2 லைன் நான் படிச்சுட்டேன். ஹவு ஒன் கேன் எக்ஸிக்யூட் காட் சென்டர்ட் ஆக்டிவிட்டிஸ் இன் எலாபரேட்லி இஸ் எக்ஸ்பிளைன்ட் இன் பக்தி ரசாமுதா சிந்து. எத்தனை பிரின்சிபல்ஸ் இருக்கு சாமி விஷயத்துல ஃபாலோ பண்ண வேண்டியது? என்ன பிரின்சிபல்ஸ் இருக்கு? 64 principles தான் மாதாஜி. ஹரி ஹரி வெரி நைஸ். நெக்டர் ஆஃப் டிவோஷன் நம்ம 4 தான் சொல்வீங்கன்னு நினைச்சேன். நீங்க எல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் இருக்கீங்க. இங்க லாஸ்ட் பேரா யாராவது படிங்க ப்ளீஸ். How one can execute God-entered activities is elaborated, explained in the Bhakti Rasamrita Sindhu by Sri Rupa Goswamigal. We have rendered this book into English as the Nectar of Devotion. Nectar of Devotion. We recommended this value book to all who are interested in performing their activities in the spirit of Sri Ishobanism. Hare Krishna. So how can one God centered act? Very nicely read. So Rupa Goswami என்றவர் யாரு? யாருமா ரூப கோஸ்வாமி? பக்தி ரசாமృత சிந்து எழுதினாரு. ஓகே, எழுதினாரு. சோ ஏதோ ஒரு புக் நிறைய பேர் எழுதினாரு, புக் எழுதினாரு. தபிர காசா மாதாஜி அவர் சுல்தான் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அப்புறம் அவர் வந்துட்டு ராஜா கிட்ட வேலை பார்ப்பாரு. அப்புறம் அவர் வந்துட்டு இவர் ஃபாலோ பண்ணுவாரு, சைத்தன்யா மகாபிரபு ஃபாலோ பண்ணுவாரு. கரெக்ட். சோ அவர் வந்து பிராமணா பிறந்து முஸ்லிம்ல வந்து பினான்ஸ் ஹோம் மினிஸ்டரா இருந்தார். ரைட்? அதாவது பர்சனல் செக்ரட்டரினா ஹோம் மினிஸ்டர் ஈக்குவலன்ட். அவர் வந்து என்ன ஸ்பெஷல் அவருன்னா, அவர் வந்து ஒரு ஸ்டேஜ்ல டிசைட் பண்ணாரு இதெல்லாம் வேணா, சைத்தன்யா கிட்ட வரலான்னு சொல்லிட்டு பிரயாஸ்ல சைத்தன்யாவை மீட் பண்ணி மறுபடியும் அவர்கிட்ட வந்து கலந்துடுறாரு. இவரு பூலோகத்தில் கடைசி வரைக்கும் நிறைய புக்ஸ் எழுதி சைத்தன்யா மகாபிரபுவோட மிஷன், அவரோட மிஷன் என்ன? To elevate everyone, chant Hare Krishna, Hare Rama, Mataji. To elevate everyone in Krishna consciousness, Mataji. Very nice. To elevate is the mission. How process is? எந்த process? இப்பதான் சொன்னீங்க யாரோ. Chanting the holy name, Mataji. Correct. சம்பந்தா பிரயோஜன் அபிநயா. அபிநயான்றது elevate everyone. Final. எப்படி பண்ணணும்? அபிதயா. பிரயோஜன்ன்றது reaching God. Final stage, right? Goal. அபிதயான்றது எப்படி பண்ணுவோம்? நம்ம சம்பந்தம், அந்த சம்பந்தம் எப்படி கண்டுபிடிப்போம்? நம்ம ப்ராசஸ். சோ நம்ம சாண்ட் பண்ணி நம்ம கிருஷ்ணரோட சம்பந்தம், இப்போதைக்கு நம்மளோட சம்பந்தம் என்ன கிருஷ்ணரோட? சாதனா பக்தி மேடம். சாதனா பக்தி பண்றோம், பட் என்ன சம்பந்தம்? வாட் இஸ் தி ரிலேஷன்ஷிப்? தாசானு தாசா. நம்ம வந்து சர்வே கிருஷ்ணாக்கு நம்ம சர்வெண்ட் ஆஃப் சர்வேட்டர் ரிலேஷன்ஷிப். அதுக்கப்புறம் நம்ம வந்து டெவலப் என்ன பண்ணுவோம்? நம்ம ப்ராசஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஃபைனலா டெஸ்டினேஷன் வந்து அங்க ரீச் பண்ணுவோம். இதுதான் கதை. சரிங்களா? கிளியரா? புரிஞ்சுச்சுங்களா? இதுதான் என்டையர் ப்ராசஸ். அண்ட் ரூப கோஸ்வாமி யாருன்னா, 6 கோஸ்வாமில ஒரு கோஸ்வாமின்றது உங்களுக்கு தெரியும். ஆனா அவர் தான் ரூப மஞ்சரி. மஞ்சரினா கிருஷ்ண லோகத்தில் கிருஷ்ணர் வந்து ஒரு 14 இயர்ஸ், ராதாராணி ஒரு 12 இயர்ஸ் 11 இயர்ஸ், மத்த கோபிகள் எல்லாம் 11 12. நிறைய பசங்க குட்டி பசங்க இருப்பாங்க 5 வயசு, அவங்கள மஞ்சரி சொல்லுவாங்க. அவங்க வந்து குட்டி குட்டி சேவை செய்வாங்க. அவங்க வந்து கோபிகள் ஸ்தானத்துல இருக்க மாட்டாங்க, ஆனா கோபிகளுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஜூஸ் பண்றது, பூ கொண்டு வரது, அந்த அவங்களதான் மஞ்சரி. அந்த மஞ்சரி கேட்டுதான் இவங்க ரூப மஞ்சரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் விஷயம். சரிங்களா? சோ வேற ஏதாவது விஷயம்? சோ இதுதான் இந்த குட்டி கதை. இன்னொரு கதை ஏதோ சொல்லணும்னு நினைச்சேன், என்ன கதைன்னு திங்க் பண்ணிட்டு கர்ம பந்தனா கதை அது சொல்றேன். ஓகே, இருங்க. ஏதாவது சந்தேகம் இருக்கா? வாஞ்சா கல்பத ரூபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பத்திதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவுக்கு ஜெய். ஸ்ரீலா பகுபாத்துக்கு ஜெய்.
நாமாச்சாரியா ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி லாஸ்ட் கிளாஸ்ல அஸ்திரம் சஸ்திரம் டிஃபரன்ஸ் கேட்டீங்க மாதாஜி. சூப்பர், சொல்லுங்க மாதாஜி. தெரியாது. But that was nice. At least question பண்ணீங்க. ஸ்தூல உடல், சூட்சும உடல். இல்ல, அஸ்திரம் சஸ்திரம். ஸ்தூல உடல், சூட்சும உடல். மாதாஜி. Weapon means weapon. Example sword, disc. அஸ்திரம்னா வந்துட்டு யூஸ் ஆஃப் மந்த்ராவை யூஸ் பண்ணி அந்த ஆரோ விடுவாங்க. நீங்க ஒரு புல்ல கூட மந்திரம் சொல்லி இது பண்ணீங்கன்னா அது போய் இது பண்ணும். So basically நாகாஸ்திரம், பஷ்பஸ்திரம், பிரம்மாஸ்திரம். கரெக்ட். So அஸ்திரம் சஸ்திரம்ன்றது பிசிக்கல் மந்திரம். அஸ்திரம்ன்றது மென்டல் வெப்பன், அதாவது மந்திரம் சொல்லி சொல்றது. மென்டல் கூட சொல்ல முடியாது, மந்திரங்கள் சொல்லி சொல்றவன். வெரி நைஸ். 10 அஸ்திரம் இருக்கு மாதாஜி. கரெக்ட். சோ கர்ம பந்தனாக்கு கர்ம விடிவுக்கு ரெண்டுக்குமே கதை சொல்ல போறேன். கர்ம விடிவுக்கு ஒரு நாகர் கதை இருக்கு, அது அடுத்த வாரம் நீங்க ஞாபகப்படுத்தினா நான் சொல்வேன், இல்லைன்னா நான் மறந்துடுவேன். கர்ம பந்தனா கதை இன்னைக்கு சொல்றேன். ஓகே. சோ கர்ம பந்தனா என்னன்னா, ஒருத்தர் இருக்காரு, பயங்கரமான பிசினஸ் மேன், அவருக்கு 3 பசங்க இருக்காங்க. சோ ஹரே கிருஷ்ணா. சோ கர்ம பந்தனானா அவரு எப்படி நம்ம இங்க கர்மங்கள் பண்ணி இங்கேயே மாட்டிக்கிட்டு தவிக்கிறதுக்கு ஒரு கதை. சோ இங்க வந்து இவர் என்னன்னா, 3 பசங்க இருக்காரு ஒருத்தருக்கு. அவர் ஒரு பெரிய பிசினஸ் மேன். அவர் வந்து இறக்கறச்சே இந்த 3 பசங்களும் வந்துடுறாங்க. அப்போ அவர் வந்து கேட்பாரு, இந்த மாதிரி, ஐயோ எப்படி நீ இப்படி பண்ற, இப்படி என்ன ஏன் வந்தீங்க அப்படின்னு. அப்ப நாரதர் நினைப்பாரு, ஐயோ இவரை வந்து இவருக்கு தெளிவுபடுத்தலாம்னு சொல்லிட்டு இவரை வந்து கூட்டிட்டு போய் சுடுகாட்டுல காட்டுவார். பாருங்க, இங்கதான் நீங்க எரிய போறீங்க கொஞ்ச நேரத்துல, இப்பமாவது ஐயோன்றதை நிறுத்திட்டு, ஐயோன்றது யாரு, ஐயோன்னா யாருன்னு தெரியுமா? ஐயோ யமதர்மராஜனோட வைஃப். ஹரி யமதர்மராஜோட மனைவி. சொந்த மனைவி கூப்பிடுறதே கர்மபந்தனா. யமனோட மனைவி எதுக்கு கூப்பிடுறீங்கப்பா அப்படின்னு நினைச்சு அவரெல்லாம் அட்வைஸ் பண்ற உடனே அவர் ஏதோ திங்க் பண்றாரு. நாரதர் சொல்றாரு, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. இல்ல, இவ்வளோ பேர் சாவறாங்கல்ல, ஆமா, இவ்வளோ விறகு செலவாகுதுல்ல, நான் என்னமோ பிசினஸ் பண்றதுக்கு இந்த விறகு பிசினஸ் பண்ணா நான் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருப்பேன். நாரதர் நினைக்கிறாராடா பாவி, இந்த டைம்ல கூட நீ இந்த மாதிரி நினைச்சேன்னா உன்னை யார்தான் உடுப்படுவாருன்னு சொல்லிட்டு அவர் திரும்ப விட்டுறாரு. இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து இறக்குற டைமுக்கு வந்துச்சு. பசங்க 3 பேர் வரைச்சே அவருக்கு செம கோவம். ஏன் வந்தீங்க, பிசினஸ் யார் பார்த்துவாங்க, திறந்து போட்டு வரீங்களே, அப்படி இப்படி கோவத்துல அவர் திட்டுவார். அப்போ வந்து என்ன ஆகுறாருன்னா, அவர் இறந்துடுறாரு. அவர் அந்த வீட்டுல அவரோட ஆசை இல்லை, காப்பாத்தணும்ன்ற ஆசை இருந்துட்டே இருக்கிறதால அவர் அந்த வீட்டுல நாயா இருக்காரு. நாயா குலைக்கிறாரு. இவங்களும் வந்து விறக்குறாங்க, பிஸ்கெட் போடுவாங்க. எப்படி ராஜாவா இருந்தவர் அதே வீட்டை வெள்ள காப்பாத்துறதுக்கு நாயா இருக்காரு. இந்த மாதிரிதான் அவரும் பண்ணாரு. அந்த நாயா இருந்து ராத்திரி எல்லாம் குலைச்சு இவங்களுக்கு ஒரே டிஸ்டர்பன்ஸ். இவங்க வந்து அடிச்சு விரட்டுறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த நாய் இறந்துடுது. அப்புறம் வந்து அதுக்கு மறுபடியும் ஐயோ எப்படியாவது காப்பாத்தணும், நாயா இருந்தாலும் திருடன் எல்லாம் கிட்ட இருந்து காப்பாத்த முடியல, இவங்களும் சோம்பேறிங்க தூட்டுறாங்க, இன்னும் நம்ம பொசிஷன் ஹை ஆகணும், அவர் மனசுல ஹை ஓகே ஆகணும்னு சொல்லிட்டு அவர் என்ன ஆனார் தெரியுமா? யாருக்காவது கதை? இதுல இருப்பாரு மேடம், புதையல பாத்து பாம்பா மாதிரி அந்த புதையல பாத்துக்குவார் மேடம். பாம்பாயிட்டு அந்த வீடு புதையல எல்லாம் பாத்துக்கணும்னு பாம்பாயிடுறாரு. ஏன்னா இப்ப திருட வந்தா டப்புன்னு அடிச்சிடலாமே அப்படின்னு அவரோட ஸ்ட்ராட்டஜி நல்லா இருக்கு. சோ பாம்பாயிட்டு புதையலாயிட்டு அடிக்கலாம்னு வரைச்சே அவர் வந்து யாரையோ அடிக்கிறதுக்கு முன்னாடி பாம்பு டேஞ்சர் சொல்லிட்டு ஊர்க்காரங்க எல்லாம் அடிச்சு அவரை கொண்டுடுவார். அப்போ நாரதர் வர்றாரு. அப்ப சொல்வார், இப்ப புரியுதான்னு. ஆனா அப்பவும் அவருக்கு வந்து புரியுதான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா நாரதர் பார்த்ததால அவருக்கு மோட்சம் கிடைச்சு அப்படின்னு சொல்றாங்க. சோ இது ஏன் சொல்றேன்னா, நம்மளோட ஆசைகள் அவ்வளவு கர்ம பந்தனா. என்னதான் ஆனாலும் அந்த புதையல விட மாட்டேன்றதால அவர் வந்து ஃபர்ஸ்ட் நாயாராரு. அப்படி இருந்தும் விட மாட்டேன்றதால பாம்பாராரு. ஆனாலும் விட முடியாதால. சோ எதுக்கு சொல்றேன்னா, ஆசைப்பட்ட ஃபேமிலியே அடிபட்டு செத்தாரு என்ற லெவலுக்கு நம்ம பார்த்துட்டோம். இப்போ இது பழைய ஸ்டோரி. இந்த காலத்துல வந்து நம்ம நாயோ பாம்போ ஆக வேணாம், நல்லா இப்படி இருந்தாலே அடி வாங்கி சாவோம். கரெக்டா? சோ ஒரு வயசுக்கு மேல நீங்க சொன்னீங்களே ஆசிரமம், வர்ண ஆசிரமம்ல ஏன் சன்னியாசி ஆசிரமுக்கு முன்னாடி வானப்பிரஷ்டானா, அப்பா நீ ஹேண்ட் ஓவர் பண்ணிடுற, நீ எடுத்துக்கோ. ஒரு வயசுல பாத்தீங்கன்னா இவர் நம்ம தசரத் மகாராஜ் வந்து ராமருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணாரு. எதை வச்சு ஹேண்ட் ஓவர் பண்ணாரு? கிங்டம் ஞாபகம் இருக்குங்களா? கண்ணாடி பாக்கறச்சே ஒரே ஒரு வெள்ளை முடி பார்த்தோன்னே டிசைட் பண்ணிட்டாரு வயது ஆயிடுதுன்னு. சோ ஆக்சுவலா சொல்லணும்னா அது அறிகுறி. நீங்க சொல்வீங்க, மாதாஜி இப்ப இருக்கிற நிலைமையில 20 வயசுக்கே வெள்ள முடி வருது. கரெக்ட். அப்பனா எவ்வளவு ஸ்ட்ரெஸ் 20 வயசுல எடுக்கிறோம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்ல மாதாஜி ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்ல, நம்ம குளிக்கிற தண்ணி நல்லா இல்ல, அப்பனா எவ்வளவு மோசமா நம்ம என்விரான்மெண்ட் ட்ரீட் பண்ணணும்னு நினைச்சுக்கணும். இதெல்லாம் நம்மளுக்கு எடுக்கிற பாடங்கள். சோ பேக் டு லெசன் என்ன சொல்றாங்கன்னா, கர்ம பந்தனால நம்மளுக்கு வந்து மோட்சம் கிடைக்குதுன்றது ஸ்கோப்பே இல்லை.
இங்கேதான் வரும். ஆனா இறங்கி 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 கீழே அடிமட்டத்துக்கு போயிடும். இதுக்குதான் இந்த கதை சொன்னேன். சரி, இப்போ கந்தனா பந்தனா இல்லைன்னா எப்படி எலிவேட் ஆறோம்ன்ற கதையெல்லாம் நம்ம அப்புறமா. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு ஃபீட்பேக் எல்லாருக்குமே ஒரு டீச்சர்ல இருந்து ஒரு டீச்சர் எடுக்கச்சே பிளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கும், மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்கும், சேலஞ்சஸ் இருக்கும். ஸோ உங்கள ஏதாவது சேலஞ்ச் மாதாஜி நீங்க பேசுறது முடிஞ்ச வரைக்கும் ஸ்பீட் குறைச்சிருக்கேன். பட் ஸ்டில் இது எனக்கு பிடிக்கல, இது பிடிச்சிருக்கு, இல்ல இதுல இம்ப்ரூவ் பண்ணலாம்னு ஏதாவது இருந்தா நீங்க ஷேர் பண்ணுங்க. இட்ஸ் ஓப்பன் ஃபோரம். நான் கண்ணு வேணா முடிக்கிறேன். நீங்க யார் பேசுறீங்கன்னு எனக்கு இன்னும் வாய்ஸ் செட் ஆகல. ஸோ இது ஜஸ்ட் அ கம்யூனிகேஷன். கடைசியில 9th சாப்டர் அப்போ மாதாஜி இது எனக்கு கஷ்டமா இருக்குன்றதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் 2 சாப்டருக்கு நான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கல. ஏன்னா ஒரு தடவையாவது கேட்கணும்னு. அதனால என்னெல்லாம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம், எந்த ஏரியா உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, எந்த ஏரியா பிடிச்சிருக்கு, ஸ்டோரி டைப்பா இல்ல ஸ்லோகம் டைப்பா இல்ல இதெல்லாம் வேண்டாம் மாதாஜி போர் அடிக்குது நேரா இப்படி வாங்க அப்படின்னு ஏதாவது இருந்தா ப்ளீஸ் உங்க ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க. அதை வச்சு நம்ம நெக்ஸ்ட் சாப்டர்ஸ் எல்லாம் பிளான் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. வாயை திறந்து பேசுங்க. இதுவே நல்லா இருக்கு மாதாஜி. இதுவே கரெக்டா இருக்கு மாதாஜி. எங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு, புரிஞ்சுக்கிறதுக்கு நல்லா இருக்கு மாதாஜி. நான் எக்ஸ்பிளைன் பண்றது புரியுதா? புரியுது மாதாஜி. ஓகே, வேற ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணுமா? நான் ஏதாவது கரெக்ட் பண்ணுமா, ஸ்பீட் பண்ணுமா? ஸ்லோகங்கள் பிடிக்கல மாதாஜி, போர் அடிக்குதுன்னு சொல்றீங்களா? ஆடியோ தான் கொஞ்சம் லோவா இருக்கு மாதாஜி, சரியா வரல. ஓ, ஆடியோவா? ஓகே, ஆடியோ கஷ்டமா இருந்தா நெக்ஸ்ட் டைம் சொல்லுங்க. நான் இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்து பேசுவேன். நான் தூரத்துல இருந்து கன்வீனியன்ட். ஆடியோ சரியா கேட்க மாட்டேங்குது. ஓகே மாதாஜி, ஐ வில் இம்ப்ரூவ் மாதாஜி. ஷூர், ஐ வில் டு தட். மைக் இல்ல என்கிட்ட. மைக் வந்து டபுள் எக்கோ ஆகுது மாதாஜி. பட் நான் வந்து வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணி பேசுறேன். வேற எதுவும் இல்லையா? திங்க் பண்ணி வேணா நெக்ஸ்ட் வீக் சொல்லுங்க, எனக்கு ப்ராப்ளம் இல்ல. பட் எனி ஏரியா ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் லைக் மைக் அந்த மாதிரி வேற ஏதாவது இருக்கா? ஒண்ணும் இல்ல மாதாஜி, எல்லாம் சரியா இருக்கு மாதாஜி. உங்களுக்கு குறைய சொல்ல முடியாது மாதாஜி, கடவுள் கொடுத்த வரோம். ஐயோ அதெல்லாம் இல்ல மாதாஜி, எல்லாருமே குறை இருக்கும். எங்களுக்கு கிருஷ்ணருடைய அனுகிரகம் கிடைச்சிருக்கு மாதாஜி, எல்லாருக்கும் மூலியமா இத கத்துக்கிறதுக்கு. அது கரெக்ட். சோ நம்ம எல்லாருக்குமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்ன்றதால நானும் கத்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா? சோ எல்லாருமே இட்ஸ் மியூச்சுவல். அண்ட் நான் யூஸ்வலா சொல்ற ஸ்டாண்டர்ட் டயலாக் என்னன்னா, நாங்க எல்லாருமா சேர்ந்து, நீங்க நியூ பேட்ச் ரைட், கோலோகத்துல ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கோம். ஓகே, சோ நம்ம எல்லாம் வந்து ஒரே டைம் இந்த ஜேர்னி ட்ரை பண்ணணும். மாதாஜி அதெல்லாம் எப்படி மாதாஜி சொல்லுவீங்க, சும்மா நீங்க உளறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மனசுல நினைப்பீங்க. அது உளறமா இல்ல நிஜமான்றது நம்ம நம்பிக்கையோட பார்க்கலாம். சோ கோலோகத்துல நாங்க எங்களோட லொகேஷன் எங்க, கிருஷ்ணர் எங்க இருப்பாருன்ற லெவலுக்கு நாங்கெல்லாம் பிளான் போட்டு வச்சிருக்கோம். லெவல் 4 and 5 ஸ்டூடெண்ட்ஸ். சோ சீக்கிரம் நீங்க கத்துக்கிட்டு சீக்கிரம் அந்த பிளேஸ்க்கும் பிடிக்கணும். ரைட், நீங்க சொன்னீங்க இல்லையா பொலிட்டிஷியன் பிளேஸ் பிடிக்கிற மாதிரி மாதாஜி இங்கேயும் பிடிக்கணுமா? ஆமா பிடிக்கணும். ஏன்னா கோலோகத்துல நிறைய இடம் இருந்தாலும் நம்ம எல்லாம் ஒன்னா சத்சங்கம் கேட்கணும்ல, அதுக்கோசம். அண்ட் ஒண்ணு என்னன்னா, நான் அங்கேயும் கேள்வி கேட்பேன். அதுதான் அது வந்து நான் ஆல்ரெடி புக்கிங் பண்ணிருக்கேன். சோ அதனால அங்க நான் கேட்கிற கேள்வி ஓகே, ஆனா அங்க கிருஷ்ணர் பலராம் கேள்வி கேட்டாங்கன்னா நீங்க முழிக்க கூடாது. சரிங்களா? அதுதான் முக்கியம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நான் மீட்டிங் எண்ட் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா.